உங்கள் பீரியட்ஸ் டைமில் ஸ்னீஸ் பண்ணும்போது உங்கள் பெல்விக் ஏரியாவில் ப்ரெஷர் உண்டாகுதா? அப்போது நான் சொல்கிறத கேளுங்க. பீரியட்ஸ் டைமில் உங்கள் யூட்ரஸில் பிளட் கலெக்ட் ஆகிருக்கும். ஸோ வென் யூ ஸ்னீஸ் இட்ஸ் நாட் ஜஸ்ட் யுவர் நோஸ் ரியாக்டிங், உங்களுடைய அப்டாமினல் மசில்ஸ் கண்ட்ராக்ட் ஆகும். ஸோ இது உங்களுடைய பெல்விக் ஏரியாவில் ஒரு ப்ரெஷர் கிரியேட் ஆகும். ஸோ இந்த ப்ரெஷர் தான் நீங்கள் ஸ்னீஸ் பண்ணும்போது யூட்ரஸை கண்ட்ராக்ட் பண்ணி பிளட்டை வெளியே புஷ் பண்ணும். அதனால தான் அந்த ஒரு சடன் கஷ் will give you a feeling of leakage, especially heavy flow இருக்கிறப்போ, இல்லைனா மார்னிங் டைமில் நீங்கள் ஆஃப்டர் லைங் டவுன் ஃபார் அ லாங் டைம் நீங்கள் எழுந்துக்கிறப்போ, இல்லைனா நீங்கள் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கீங்கன்னா யூ கேன் ஃபீல் த ஹெவி கஷ். இது எல்லாமே நார்மல் தான். பட் ஒருவேளை உங்களுக்கு ஃப்ளோ அதிகமாக இருக்குது, நிறைய கிளாத்ஸ் இருக்குது, எவ்ரி 1 hour நீங்கள் பேட் மாற்றுறீங்கன்னா தட்ஸ் நாட் நார்மல். ஃபைப்ராய்ட், PCOS, ஹார்மோனல் இஷ்யூஸ், இது எதுவாக இருக்கலாம். இதை பற்றி டீட்டெயில்டாக ஒரு PDF போட்டிருக்கேன். அது வேணும்னா பீரியட்ஸ்னு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதுக்கப்புறம் if something feels off, talk to your gynecologist confidently because you deserve to know what's going on in your body.